மஷ்ரூம் வாங்கின இந்த டப்பா தாங்க எடுத்துக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா கட்டப்பையில் உள்ள அந்த குச்சி தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இந்த கட்டப்பை குச்சி அந்த மஷ்ரூம் டப்பா அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, இந்த ஓரத்துல வந்து நீளமா வந்து கத்தி நல்லா ஹீட் பண்ணிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போறோம். ஃபுல்லாமே கட் பண்ணக்கூடாது, இது போல கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 பாக்ஸுக்கு வந்து 4 போல ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஃபைல் கவர் எடுத்துக்கோங்க. ஃபைல் கவர் எடுத்துட்டு அந்த பாக்ஸ் சைஸ் அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, ஓரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம வந்து உள்ள வைக்கும்போது உங்களுக்கு செட்டா இருக்கும். ரொம்பவும் குட்டியா கட் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த பாக்ஸ் மேல வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க அந்த கட்டப்பை குச்சை வந்து உள்ள இன்சர்ட் பண்ண போறோம். இந்த மஷ்ரூம் டப்பால உங்களுக்கு ஓரத்துல வரம்பு மாதிரி இருக்கிறதுனால இந்த கட்டப்பை குச்சை வந்து உள்ள வைக்கும்போது அழகா வந்து நம்ம ஃபைல்ல எப்படி வந்து இன்சர்ட் பண்ணுவோமோ அதே மாதிரி இன்சர்ட் ஆயிக்குங்க. பாருங்க, 2 பக்கமும் பாத்தீங்கன்னா நான் வந்து இன்சர்ட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்க, பாக்குறதுக்கு எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த ஃபைல் கவர் வந்து கொஞ்சம் மொத்தமா ஸ்ட்ராங்கா இருந்தா நல்லா இருக்கும். பாருங்க, நான் ஒரு மொத்தமான கவர் தான் போட்டு விட்டு காமிச்சிருக்கேன். நம்ம வந்து எடுக்கும் பொழுது ஓரத்துல உள்ள அந்த கட்டப்பை குச்சை வந்து எடுத்துட்டு உள்ள வந்து வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துக்கலாம். திரும்பவும் வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம்.